ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா டிஎம்பி தெர்மல் மிக்சிங் வால்வு பற்றி தான். இந்த தெர்மல் மிக்சிங் வால்வு எங்கே ஃபிக்ஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா வாஷ் பேஷனுக்கும் கீழே ஆங்கிள் வால் பக்கத்தில் இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இந்த ஆட்டோமேட்டிக் மோஷன் சென்சாரில் இப்போ வந்து நம்ம வாட்டரோட டெம்பரேச்சர் செக் பண்ணுவோம். இந்த மோஷன் சென்சார் எப்படி ரன் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பவர் கிட் மூலியமாக தான். டிஎம்பியோட ஃபங்க்ஷன்ஸ் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, ஹாட் அண்ட் கோல்டு வாட்டரை மிக்ஸ் பண்ணி நம்மளுக்கு தேவையான ஸ்பெசிஃபிக் வாட்டர் டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணுறதுக்காண்டி இது யூஸ் பண்ணுறாங்க. இந்த நீடில் டெம்பரேச்சர் மூலியமாக நம்ம வாட்டரோட டெம்பரேச்சர் இப்போ செக் பண்ணுறோம். 47 டிகிரி செல்சியஸில் இருக்கிறது. இப்போ நம்ம டிஎம்பி அட்ஜஸ்ட் பண்ணி வாட்டரோட டெம்பரேச்சரை ரெடியூஸ் பண்ணணும். அஸ் பர் நேஷ்னல் ஹெல்த் சர்வீஸ் படி வாட்டரோட டெம்பரேச்சர் வந்து 38 டிகிரி செல்சியஸ் டு 41 டிகிரி செல்சியஸ் தான் இருக்கணும். இப்போ நம்மளுக்கு 41 டிகிரி செல்சியஸ்க்கு அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. தேங்க்ஸ்.